வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் முழங்காவில் கிருஷ்ணா நகர் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து சத்தத்தை பார்த்தாலே விளங்கியிருக்கும் உங்களுக்கு. வளர்ப்பு பன்றி ராஜதுரை என்ற ஒரு அண்ணா வந்து வளர்க்குறார். அவர் சரியாக அவரை பார்த்தாலே இந்த இடத்தை பார்த்தாலே நல்ல ஒரு வித்தியாசமான கால்நடைகள் பறவைகள் அது எல்லாம் இருக்குது. அவரே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆக்கள் கொஞ்சம் குழம்புறாங்க. ஆட்ட கேட்போம். வணக்கம். இந்த பன்றி வளர்ப்பு பன்றி வளர்ப்பு எவ்வளோ காலமாக செய்வீங்க? 2004ஆம் ஆண்டில் இருந்து நாங்கள் செய்கிறோம். யுத்த காலத்தில் இடப்பெருவில் எங்களுக்கு ஒரு அண்ணளவாறு 400 பண்டிகிட்ட இழப்புக்குள்ளாகி அப்புறம் திருப்பி மீள்குடியேற்றம் வந்து திருப்பி எல்லாம் கொண்டு போய் சுதந்திரபுரம் அங்கே தான் எல்லாம் விடுபட்டது. ஆனந்தபுரம், சுதந்திரபுரம், முரசுமட்டையெல்லாம் ஏற்றி அப்படியே விடுபட்டு எல்லாம் அழிஞ்சிட்டுது. பாரிய நஷ்டம் அது. அப்புறம் மீள்குடியேற்றம் வந்து நாங்கள் லோன் எடுத்து இப்போ செய்கிறோம் திருப்பி ஆரம்பித்து. வண்டிகள் வந்து ஒரு 175 வண்டிக்கிட்டே இருக்குது, குட்டிகள் பெருசுகளெல்லாம் சேர்த்து. எங்கள்கிட்ட லேண்ட் ரேஸ் இருக்குது, லார்ஜ் ஒயிட் இருக்குது, டியூரோக் இருக்குது, லார்ஜ் பிளாக் இருக்குது. மற்ற இதெல்லாம் சேர்ந்து கலப்பினம் எங்கள்கிட்ட இருக்குது. பொதுவாக எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே விலை தான் நாங்கள் இங்கே கொடுக்குறோம். உண்மையாக டியூரோக்குன்ற இனம் கூட விலை கொடுக்கணும் வேண்டாம், அது தனியாக இறைச்சிக்கு உகந்த இனம், கொழுப்பு குறைஞ்சது. ஆனால் நாங்கள் இங்கே எல்லாத்தையும் பொதுவாகவே ஒரு விலை தான் கொடுக்குறோம். 45 நாள் குட்டி 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு குட்டி. இந்த பொதுவாக வந்து பன்றிகளை வந்து இந்த மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், வளர்க்குறதெல்லாம் கஷ்டம் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எப்படி அதை சமாளிக்கிறீங்க? பண்டி வளர்ப்பு உண்மையாக 10 மாடு வளர்க்குறத விட 100 பண்டி வளர்க்குற சுகம். ஏண்டா எல்லாம் கூட்டுக்கு இருப்பினம். விடிய உடம்பி ஆக்களை குளிக்கவோ அதெல்லாம் நீட் பண்ணிட்டு பிறகு சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு பேசாமல் படுத்துடணும். லாபம் என்ன மாதிரி இந்த பண்டி எல்லாரும் பன்றி வளர்க்க வந்து இப்போ ஆக்கள் புதுசாக வளர்க்குறதுக்கு பார்த்து கொண்டு இருப்பினா ஆர்வமாக இருப்பினோம். ஆனால் அதை பற்றி தெரியாது, இது லாபம், இது வளர்த்து நட்டப்படுறதா லாபத்தை பற்றி இருக்கா சொல்லுங்க. பண்டி வளர்ப்பு வந்து சரியான லாபம் என்னென்னு சொன்னால், ஒரே நேரத்தில் அண்ணளவு சராசரி ஒரு 8-10 குட்டிகளை தரும். ஒரு குட்டி 10,000 ரூபாய் கொடுக்குறோம். 6 மாதத்துக்கு குட்டி வேணும். 6 மாதத்துக்கு ஒரு தாய்ப்பண்டியின் பராமரிப்பு செலவு நல்ல குறைஞ்ச செலவு சாப்பாடுன்னு சொன்னாலும் ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே தான் போகும். ஆனால் ஒரு குட்டி 10,000 ரூபாய்னு சொன்னால் அண்ணளவாக 6 மாதத்துக்கு இருக்கா ஒரு 80,000 ரூபாய்க்கு குட்டியை விற்பனை செய்யக்கூடியா இருக்கும். 8 குட்டின்னு சொன்னால் அப்போ அதில் லாபம். மற்ற ஆட்கள் கண்ண நேரம் மினக்கிட தேவையில்லை. நாங்கள் முடிய இருக்கா வந்து குளிக்க பார்த்து சாப்பாடுகள் கொடுத்துட்டு போயிட்டோம்டா அப்புறம் பின்னேறம். அவ்வளோதான். இறைச்சி வந்து 6 மாதத்துக்கு பிறகு நாங்கள் இறைச்சி தேவைக்கு வெட்டலாம். ஆனால் இறைச்சி இப்போ உயிர் வண்டியே நாங்கள் 500 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடியா இருக்குது கிலோ. இங்கே உள்ளூருக்குள்ள 600 ரூபா 700 ரூபாய்க்கு நாங்கள் மக்கள் எல்லாம் இப்போ விரும்பி சாப்பிட்றாங்களா? ஆக்கள் கோழியை விட பண்டியை விரும்பி சாப்பிடணும். இந்த புரோய்லர் கோழியை விட பண்டியை விரும்பி சாப்பிடணும். வேண்டாம், பண்டியிலேருந்து நோய்கள் குணமாகுதுன்னு சொல்லி மற்ற கெமிக்கல் அதில் எதுவும் கலக்கப்படையில் தானே. அதனால் ஜனங்கள் பண்டி இறைச்சி அதிகமாக விரும்பி சாப்பிடணும். வேறு கூடுதலானாக்கள் வளர்க்க துவங்கியிருக்கிறேன். நான் பண்டி வளர்க்க ஆரம்பித்த போது கணக்க பெற்ற எதிர்ப்புகள் இருந்தது. பண்டி வளர்க்காத சரியில்லை ஒரு திட்டம் என்று சொல்லி.
ஆனால் இப்போ நான் வளர்க்குற போது நிறைய பேர் வந்து பார்த்து அங்கே கிளிநொச்சியில் ஒரு 10-15 பேர்கிட்ட வளர்க்கணும், யாழ்ப்பாணத்தில் ஒரு 10-15 பேர்கிட்ட வளர்க்கணும், மல்லாவில் 3-4 பேர் வளர்க்கணும், மன்னாரில் வளர்க்கணும். இவெல்லாம் என்னட்ட குட்டிகள் எடுத்தண்டே ஆர்வமாக வளர்க்கணும், பண்ணையில் ஸ்டார்ட் பண்ணி பெரிய அளவில் செய்து கொண்டு இருக்கணும். பன்றிகள் வளர்க்க விருப்பமாக இருக்கும், ஆனால் வளர்க்காமல் இருக்கும். அவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்? இப்போ உண்மையாகவே பொருளாதாரம் ஆரம்ப பொருளாதாரம் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் பண்டி வளர்ப்பில். இப்போ ஆடு மாடு மாதிரி புல்லமையை விட்டு வளர்க்கல, அது கொஞ்சம் சிலவு கூட. ஆனால் வண்டி கொஞ்சம் சிலவழித்து நாங்கள் வளர்த்தா எங்களுக்கு அதிக லாபத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சாப்பாடுகள் எல்லாம் வந்து எப்படி எடுக்கிறீங்க? சாப்பாடு வந்து பண்டிகைன்னு சொல்லியே மேஸுகள் இருக்குது. ஆனால் இங்கே இங்கே வடபகுதியில் அது வரவு குறைவாக இருக்கிறபடினால நாங்கள் ஆரம்பத்தில் தாயை விட்டு பிரிக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் குட்டிகளுக்கு நாங்கள் ப்ராய்லர் மேஸை மற்ற கோழி குஞ்சிൻ്റെ வளர்த்தின் அதுகளை போடுறோம். பிறகு ஒரு 3 மாதத்துக்கு பிறகு நாங்கள் இந்த கழிவு உணவுகள், மரக்கறி கழிவுகள், சந்தைகளில் கிடைக்கிற கழிவு உணவுகள் அதுகளை நாங்கள் கொடுத்து வளர்க்குறோம். அதனால் எங்களுக்கு பாரிய பொருளாதார செலவு மிச்சம். அப்போ அது லாபத்தில் எங்களுக்கு வருது. பண்டி வளர்ப்பால் அதிக லாபத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுகளுக்கான அந்த எந்த ஒரு கால்நடை வளர்த்தாலும் நோய் வருமான்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது தானே. இதுகளில் ஏதாவது நோய்கள் இருக்கா, இல்லை அதை எப்படி கட்டுப்படுத்தணுன்ற விஷயம் தெரியுமா? இப்போ எங்களுக்கு வந்து வெட்டினரி டாக்டராக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணினோம், ஆலோசனைகள் மருத்துவ உதவிகள் செய்யணும். இந்த கொள்ளை நோய் வர்ற காலங்கள், மழை காலம், கால்வாய் நோய் தடுப்பூசிகள் எல்லாம் வேலை அந்தந்த காலத்தில் வந்து போட்டுருவினோம். மற்றபடி நான் பண்டி சம்மந்தமாக முதலுதவியை நான் அறிஞ்சிருக்கிறபடினால பண்டிகைக்கு வர்ற ஆரம்ப வருத்தங்கள் அதுகள் எல்லாம் நானே அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை செய்திடுறேன். அந்த பல்லு வெட்டுறது, வால் வெட்டுறதுலாம் சொன்னீங்க. பிறந்து 24 மணி நேரத்துக்குள்ளே பல்லுகள் வெட்டணும் எல்லா பண்டிகைக்கும். நலம் போடுறது ஆண்குட்டிகள், மேலதிகமான ஆண்குட்டிகள் நின்றால் பட்டிக்குள்ளே அது பெரிய பிரச்சனையாக போயிடும். பெண் குட்டிகளை அடித்து சாப்பிட்றது, காயப்படுத்துகிற அந்த பிரச்சனை வரும். ஆகவே நலம் போடணும். நலம் போட்டால் பண்டி நல்ல இறைச்சியும் கிடைக்கும், பண்டியும் வேகமாக வளரும். அந்த நேரம் 14 நாளில் இருந்து 21 நாளுக்குள்ளே நாங்கள் நலம் போட போகணும். நலம் போடைக்குள்ளே அதுக்குரிய வாழையம் வெட்டுவோம். வாழையம் வெட்டி விட்டால் அதுக்குள்ளே நாங்கள் ஒரே தான் 2க்கும் சேர்த்து ஒரே மருந்தை நாங்கள் பாவிக்கிறதுனால வேகமாக சுகமாகிடும். வெளியெல்லாம் விட்டுருக்கிறீங்கள், எல்லா மற்ற வாத்துகள் அதுகளோட இல்லாத நிற்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாயெல்லாம் நினைக்கிற பிரச்சனையும் இல்லை. இப்போ நாயல் எங்கட நாயல் பண்டிகளுக்கு பிரச்சனை கொடுக்காது. அயல் காணிகளுக்காக போனால் பிரச்சனை பண்டிகளுக்கு. ஆனால் நாங்கள் இப்போ பால் குடிக்கிற காலங்களில் மட்டும்தான் குட்டிகளை வழியை விடுவோம். இப்போ தாயோட நெடுக நிப்பினோம்னா தாயிட்ட அமர்ந்து செத்து போயிடணும். அதுக்காக தான் இந்த வளையங்கள் எல்லாம் அமைச்சிருக்கிறோம். இப்போ வெளியில் ஓடி வந்துச்சுன்னா வெளியில் கூட நேரத்தை செலவழிக்கிறோடைய தாய்க்கு கிட்ட தேவையில்லாமல் போக மாட்டோம். எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க? நான் 2004 இருந்து ஆரம்பித்து வளர்க்குறோம். இடப்பேருக்கு போய் வந்து திருப்பியும் உடனே ஆரம்பித்து இன்றைய வரைக்கும் வளர்க்குறோம். மன நிறைவை தருதா, சந்தோஷமாக உணர்றீங்களா, அல்லது ஏண்டா இந்த தொழில் வேறு ஆசையிலாண்டப்பா தோன்றிருக்கா? என்ன கண்டா இன்னும் பண்ணையை விஸ்தரிக்க வேணுமன்றது தான் விருப்பம். வேண்டாம், சரியான உற்சாகமான ஒரு திட்டம், ஒரு புரட்சிகரமான திட்டம். இப்போ மற்ற மிருகங்கள் பறவைகள் வளர்ப்பு போல இல்லை. இது ஒரு தீவிரமான ஒரு சிறந்த திட்டம். இது மனதுக்கும் சந்தோஷம். மற்ற நிறைய பேர் இங்கே பண்டி பார்க்க வருவினம். பள்ளிக்கூத்தாலே எல்லாம் பூனரியிலேருந்தெல்லாம் 3 பஸ் ஃபுல்லாக வந்துச்சுண்ணா, டீச்சர்ஸ் மாதிரி பிள்ளைகள் மற்ற எங்கே இருந்து 4 ஜனங்கள் குடும்பமாக வருவினம். கன பேருக்கு இது விருப்பம் செய்ய, ஆனால் அவங்களுக்கு அந்த செய்ய முடியாத சூழலில் அவை செய்ய இல்லை. மற்ற இதிலேருந்து பயோ கேஸ் எடுக்கிறோம். அப்போ கழிவுலேருந்து வீட்டுக்கு தேவையான கேஸ் கிடைக்குது. அப்போ எங்களுக்கு இந்த கேஸ் விலை நேரத்தில் நான் கேஸ் வேண்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இதில் கழிவு வருது, மேலதிக கழிவு வருதானே பண்டி கழிவு, அதை நாங்கள் இங்கே தென்னம்பிள்ளைகள், வாழையல் விவசாயங்களுக்கு பசலையாக பயன்படுத்துகிறோம். அப்போ எந்த வகையில் பார்த்தாலும் பண்டி லாபம் தான். லாபம் மற்ற அழகான ஒரு திட்டம் என்ன.
குட்டியில் பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குண்டு அந்த சில பேர் அந்த சேத்துக்க கிடக்கிறோன்னு சொல்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு. ஓ ஆனால் அப்படி நாங்கள் விட தேவையில்லை சேத்துக்கு. அது தண்ணி ஒவ்வொரு நாளும் குளிக்க பார்த்து அவையில் ஒழுங்காக வச்சிருக்கலாம் நல்ல முறையில். மற்ற மருந்தெல்லாம் கொடுக்குறோம் ஏற்ற விலையில். ஓகே மக்களே, பயனுள்ள பல தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. எல்லாருமே பொதுவாக பன்றியண்டா அது சேர்த்துக்க இருக்கும், ஊத்தியாக இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும். நீட்டாக அதெல்லாம் வளர்க்குற முறையில் தான் இருக்குது. அது ஊத்தியோ நீட்டாக இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் வளர்க்குறதெல்லாம் இருக்குது. அவர் மனசு வச்சு சந்தோஷமாக இந்த தொழிலை செஞ்சு கொண்டு வரார். அதில் கணக்க லாபமும் அடைகிறார். ஸோ நீங்களும் இது சம்மந்தமான ஏதாவது தேடல் இருந்துச்சுன்னா படிச்சுட்டு ஆசை இருக்குது நானும் பன்றி வளர்க்க போகிறேன்டா இவர்கிட்டயே வந்து கதைக்கலாம். இல்லைண்டா அது சம்மந்தமான விஷயங்களை தேடி படிச்சுட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அவ்வளோ கஷ்டமான தொழில் இல்லை. சந்தோஷமாக கணக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக தான் இது. அதோட மனத்துக்கு மகிழ்ச்சியான ஒரு தொழிலாக அவரே சொல்கிறார். உண்மைதான். எங்களுக்கு இருக்குது பார்க்கும்போது அந்த சத்தங்கள் இது ஆக்களை பார்க்கும்போது நாய்க்குட்டிகள் வீட்டை வளர்க்குற மாதிரி தான் பண்டிக்குட்டிகளும் இருக்குது. ஜாலியாக இருக்குது. எல்லாம் அப்படி ஓடி திரியுது, கால் எடுக்கலாம், வடிவாக இருக்குது பார்க்க. இந்த நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கலாம். நன்றி.